ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து லித்திஷாக்கு வந்து சாதம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். வந்து ஹோம்மேட் சர்லாக் செஞ்சுட்டேன். பாருங்க, வீட்லயே சர்லாக். இதுல வந்துட்டு துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, அப்புறம் சீரகம், அப்புறமா 5 பாதாமும் 5 ஒரு முந்திரி போட்டு ரைஸ், ஒரு கப் ரைஸ் போட்டு எல்லாத்தையும் வறுத்துட்டு அந்த அம்மாவுக்கு மிக்சியில போட்டு அரைச்சு தூளா அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு கொஞ்சோண்டு நெய் ஊற்றி காய்ச்சிருக்காரு பாருங்க. அதாவது குடுத்து பாப்பேன். ஏன்னா அவ கடையில வாங்குன சரலாக் குடுத்தா சுத்தமா வாயிலே ஸ்வீட்டே அவளுக்கு பிடிக்காது. சுத்தமா வாயில வைக்க மாட்டா. சரி இத குடுத்து ட்ரை பண்ணி பார்ப்போம்னு செஞ்சிருக்கேன். வான்னு குடுத்து பார்க்கலாம் எப்படி சாப்பிடுறாங்க. சூடா இருக்கா? ம். இது ரொம்ப ஹெல்த்தி தான். நம்ம கடையில வாங்காத பேக்கெட் பண்ணி எத்தனை நாள் வச்சிருப்பாங்க. அது என்ன போட்டு அரைக்கிறாங்கன்னு கூட தெரியல. பாத்தீங்களா? பீஸாவே சாப்பிடறாதான் உங்க குழந்தையும் சாப்பிடுவா. வீட்டுல செஞ்சு பாருங்க. ம். அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. லித்தி அங்க பாரு, அங்க பாரு. லித்தி. அப்படியே அந்த சர்லாக் வாங்கிட்டு வந்து வெளியில அந்த ஏதோ பாக்ஸ்ல வைக்குதுல்ல, அந்த சர்லாக் வாங்கிட்டு வந்து குடுத்தா அப்படியே அந்த பாக்ஸ் சர்லாக்கு ஒரு 2, 3 ஸ்பூன் கூட சாப்பிட்டுருக்க மாட்டா. அவ்வளவு கஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. அப்படியே வாயில அப்படியே அடக்கி வச்சுப்பா. அப்படியே துப்புனாலும் அப்படியே மேல எல்லாம் போடும். அது மாதிரி ஆயிடும். இது பாரு, இது குடுக்கலையா நானு? இங்க பாருங்கள. குடுக்கலையா? யாரு வச்சு? ம். என்ன பேசுறாங்க இருக்காத நீ? ம். எனக்கு பசிக்குது. பேசிட்டு இருக்கு அப்படின்ற. நல்லா இருக்காமா? கண்டிப்பா குழந்தை வச்சிருக்கவங்களாம் இது ட்ரை பண்ணி பாருங்க. நான் ஒரு நாளைக்கு வந்து ரெசிபி எடுத்தே போடுறேன் நான் செஞ்சு. இப்ப காலை ஒரு ஸ்டேஜ்ல தான் இருக்கு. ஒரு 3 நாள் வரும். அது முடிஞ்சிச்சுன்னா நான் கண்டிப்பா உங்களுக்கு எடுத்து போறேன். ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட்டாவும் இருக்கும். உப்பு போட்டு காய்ச்சி குடுத்தா. உப்பு கூட ரொம்ப சும்மா 2 கல்லு. அவ்வளவுதான். கல்லு சேர்க்கக்கூடாது. உப்பு கல்லு 2. ம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பாய். பாய் சொல்றி. அங்க வச்சிரு. பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். நான் அப்படி பாக்குறேன்.